Hello everyone, welcome to my channel. இன்றைக்கு ஒரு ஸ்னோ ஸ்டோம் vlog தான் பார்க்க போறீங்க. இதில் ஸ்னோ ஸ்டோம் ஸ்டார்ட் பண்ணுறது முதல்ல இருந்து முடியும் வரைக்கும் கனடாவில் இப்படியான ஒரு ஹெவி ஸ்னோஃபால் வந்தால் ஸ்கூல், கோ ஸ்டேஷன், ஷாப்பிங் மால், ரோடுகள் எல்லாம் எப்படி இருக்குமென்று காட்டியிருக்கிறேன். அதோட நான் பார்த்து என்ஜாய் பண்ணுற பியூட்டிஃபுல்லான ஸ்னோவி சீன்ஸையும் உங்களோடையும் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கு வென்ஸ்டே February 12th. இந்த வீக் மட்டும் 2 பெரிய ஸ்னோ ஸ்டோம்ஸ் வரப்போகுதுன்னு சொல்லியிருக்கேன். இதில் இருக்கிற எல்லாமே ஆல்ரெடி இருந்த ஸ்னோ. இனி வரப்போகிற ஸ்னோ ஸ்டோம்ஸுக்கு பிறகு இந்த இடங்கள் எல்லாம் எப்படி இருக்குமென்று காட்டுறேன். இப்போ 3 o'clock ஆகுது. 5 o'clock ஸ்னோ ஸ்டோம் ஸ்டார்ட் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு முதல் குயிக்காக போய் ஒரு க்ரோசரி ஷாப்பிங் செய்துட்டு வரவன்ட்டு வெளிக்கிட்டு இருக்கிறேன். சாட்டர்டே சண்டே எல்லாமே ஹெவி ஸ்னோவாக தான் இருக்க போகுது. இப்படியான டைமில் ஏர்லியாகவே க்ரோசரி ஷாப்பிங் எல்லாம் செய்து வச்சா ஈஸியாக இருக்கும். இன்றைக்கு ஈவினிங்கில் இருந்து நாளைக்கு வரைக்கும் 23 சென்டிமீட்டர் ஸ்னோ அடிக்க போகுது. சாட்டர்டே சண்டே தான் பெரிய ஸ்னோ ஸ்டோம். அந்த டைமில் ரோடுகள் எல்லாம் எப்படி இருக்குமன்றதையும் இந்த விளாக்ல காட்டியிருக்கிறேன். இப்படியான ஸ்னோ ஸ்டோம் வரைக்கும் கார்களுக்கெல்லாம் கேஸ்களை ஃபில்லப் பண்ணி வச்சுருந்தா கொஞ்சம் சேஃபாக இருக்கும். இப்போ நானும் என் காருக்கு கேஸ் ஃபில்லப் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறேன். ஷாப்பிங் எல்லாம் செய்துட்டு வீட்டை வர ஸ்னோவும் கொஞ்சம் ஸ்பீடாக அடிக்க துவங்குது. இனி இப்படியே தொடர்ந்து அடிக்க போகுது. இப்போ டைம் 10 o'clock ஆகுது. ஸ்னோ ஸ்டோம்ன்றபடியாக வெளியில் பெருசாக ஒருத்தருமே வெளிக்கிட மாட்டேன். நான் வெளியில் போய் எப்படி இருக்கேன்னு கொஞ்சம் வீடியோஸ் எடுப்பேன்றதுக்காக பக்கத்தில் தான் ஹஸ்பண்டோட வந்திருக்கிறேன். ஸ்னோவிலையும் நிறைய டைப்ஸ் இருக்குது. பவுடர் ஸ்னோ, பேக்ட் ஸ்னோ, வெட் ஸ்னோன்றெல்லாம். இப்போ அடித்து கொண்டிருக்கிறது பேக்ட் ஸ்னோ. அடிக்க பார்த்தீங்கன்னா தெரியும், குருணி மாதிரி விழும். பார்க்கவும் ஷைனியாக இருக்கும். இதுதான் கொஞ்சம் டேஞ்சரஸ். இதுக்கு மேலே ட்ரை பண்ணிக்க, வாக் பண்ணிக்க எல்லாம் கொஞ்சம் ஸ்லிப் பண்ணும். hours ஓப்பன் பண்ணியிருக்கிற ரெஸ்டாரண்ட், கேஸ் ஸ்டேஷன், பிளாசாக்கள் எல்லாம் ஆக்கள் தொடர்ந்தும் வந்து கொண்டிருப்பினோம். அப்படியான இடங்களில் பார்க்கிங் லாட், டிரைவே எல்லாம் பிளாக் பண்ணாமல் இருக்கிறதுக்காக ஸ்னோ கொஞ்சம் கொஞ்சம் சேரவே க்ளீன் பண்ணி கொண்டிருப்பினோம். தேர்ஸ்டே மார்னிங் ஒரு பிளாக் காஃபியோட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. லாஸ்ட் நைட் கொஞ்சம் லேட்டாக தான் படுத்துனாங்க. நைட் தொடர்ந்து அப்படியே ஸ்னோ அடித்து கொண்டே இருந்தது. இப்போ பேக்யார்டில் எப்படி ஸ்னோ அடிச்சிருக்குன்னு பாருங்க. நேபர்ஸ் எல்லாம் எழும்பி ஆல்ரெடி ஷவல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பக்கத்தில் ஒரே சத்தமாக இருக்குது. நாங்கள் தான் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. ஃபர்ஸ்ட்டாக எங்கள்ட ட்ரைவேயை ஷவல் பண்ணுறோமோ இல்லையோ சைட் வாக்கை க்ளீன் பண்ணி விட்டுடணும். ஒவ்வொரு ஸ்ட்ரீட்லேயுமே ஒரு பக்கம் சைட் வாக் வச்சுருப்பினோம். எங்கள்ட ஸ்ட்ரீட்டில் எங்கள்ட பக்கம் தான் இருக்குது. நாங்கள் இந்த சைட் வாக்கை கிளியர் பண்ணாமல் விட்டு ஸ்னோவிலையோ இல்லாட்டி ஐஸ்லையோ யாராவது ஸ்லிப் பண்ணி எங்கள்ட ப்ராப்பர்ட்டிக்கு முன்னால் விழுந்துட்டோம்னா அவை எங்களை சூ பண்ணலாம். அந்த ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்ஸில் இருந்து அவை ஏதாவது பெயினுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமெண்டா அதெல்லாம் நாங்கள் தான் அவைக்கு ஸ்பெண்ட் பண்ண வேண்டி வரும். சில நேரம் கை இல்லாட்டி கால் இப்படி ஸ்லிப் பண்ணிக்க பெருசாக இன்ஜர்ட் ஆகிட்டு தாண்டா அதுவும் லாங் டேர்முக்கு நாங்கள் தான் அவைக்காக ஸ்பெண்ட் பண்ண வேண்டி வரும். அதால் ஃபர்ஸ்ட்டாக இப்படி சைட் வாக்கை தான் க்ளீன் பண்ணிடணும். ஸ்னோ எல்லாம் அடித்து முடிஞ்ச பிறகு 24 hours சைட் வாக் எல்லாம் க்ளீன் பண்ணிடணும். அப்படி நாங்கள் க்ளீன் பண்ணாட்டிக்கு சிட்டியால் ஃபைன் தருவினோம். எங்கள்ட விட்ட ஸ்னோ எல்லாம் கூட ஷவல் பண்ணி விடுறது மகன் தான். நாங்கள் சைட் வாக் எங்கள்ட காருகளை எல்லாம் க்ளீன் பண்ணி விடுவோம். எங்களை பெருசாக செய்ய விட மாட்டார். அவர் தான் எல்லாமே கூட ஷவல் பண்ணி விடுறது. வென்ஸ்டே ஈவினிங்கில் இருந்து தேர்ஸ்டே மார்னிங் வரைக்கும் அடித்த ஸ்னோ தான் இதெல்லாம். ட்ரைவேல இருக்கிற எல்லாம் அள்ளி போட்டோன்னே மேலே மாதிரி குவிஞ்சிருக்கு. சாட்டர்டே சண்டே தான் அடுத்த ஒரு பெரிய ஸ்னோ ஸ்டோம் வரப்போகுது. இப்படியான ஸ்னோ ஸ்டோம் வரைக்கும் மோஸ்ட் ஆஃப் த ரீஜனில் ஸ்கூல்ஸ் எல்லாம் கேன்சல் பண்ணிடுவினோம்.
இங்கே நிறைய ஸ்டூடெண்ட் ஸ்கூல் பஸ்ஸில் தான் ஸ்கூலுக்கு வருவினோம். இந்த மாதிரி வெதர் கண்டிஷனில் ஸ்கூல் பஸ்ஸில் வர்றது அன்சேஃபாக இருக்கும். அதால் ஸ்கூல்ஸையே க்ளோஸ் பண்ணிடுவினோம். நிறைய ஒர்க்கிங் பேரண்ட்ஸ் வந்து சின்ன பிள்ளைகளை வச்சுருக்கிறவ ஸ்கூலில் கொண்டு வந்து விட்டுட்டு ஈவினிங் ஒர்க் முடிஞ்சு ஸ்கூலில் இருக்கிற டே கேரில் தான் அவை வந்து பிக்கப் பண்ணி கொண்டு போவினோம். அப்படியானவைக்கெல்லாம் வந்து இன்றைக்கு இப்படி ஸ்கூல் க்ளோஸ் பண்ணினா ஒர்க்குக்கு போகிறதும் கஷ்டமாக இருக்கும். ஸ்னோ எல்லாம் அடித்து முடிஞ்சு வெயில் அடிக்க துவங்கிட்டுது. அதால் வெளியில் நிற்கையும் பெருசாக குளிர் தெரியல. டைம் வந்து 3 o'clock ஆகுது. எங்கள்ட நெய்பர்ஹுட் ஸ்ட்ரீட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு இப்போ காட்டுறேன். சிட்டியால் வந்து ஸ்னோ ரிமூவ் பண்ணுறது ப்ரையாரிட்டி பேசிஸில் தான். இந்த ஸ்ட்ரீட்டில் வந்து ஸ்கூல் இருக்கிறபடியாக இந்த ஸ்ட்ரீட் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டோம்னா ஹாஸ்பிட்டல், டிரான்சிட் ரூட், எமர்ஜென்சி சர்வீஸ் ஸ்டேஷன், சைட் வாக்கள் எல்லாம் இருந்தால் ஃபர்ஸ்ட்டாக க்ளீன் பண்ணிடணும் அந்த இடங்களையெல்லாம். இந்த ஸ்ட்ரீட்ல எல்லாம் இன்னும் ஸ்னோ ரிமூவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணல. சம்மர் டைமில் நாங்கள் இதால் எல்லாம் நடந்து போகிறது. இதுக்கு கிட்ட ஒரு ஸ்கூலும் இல்லாதபடியாக அப்படியே விட்டுருக்கணும். சிட்டியாலையும் வந்து இவ்வளோ ஸ்னோ அடிக்க ஒரே அடியாக எல்லா இடத்தையுமே வந்து ரிமூவ் பண்ணுறது கஷ்டம். அதால் தான் ப்ரையாரிட்டி பேசிஸில் க்ளீன் பண்ணுறவ. எப்படியுமே இந்த ஸ்ட்ரீட்டுகள் எல்லாம் இன்றைக்கு நைட் இல்லாட்டிக்கு நாளை மார்னிங்குக்கு இடையில் க்ளீன் பண்ணிடுவேன். இப்படி ஸ்னோ ரோடில் இருக்க சின்ன காரண்டா டேர்ன் பண்ணிக்க ஸ்னோக்க வீல் வந்து ஸ்டக் பண்ணப்பட்டு ஸ்பின் பண்ணி கொண்டு இருக்கும். அதுக்கு பிறகு இறங்கித்தான் எல்லாம் தள்ளி எடுக்கணும். பெரிய வியக்கிள்களண்டா வீலும் வந்து பெருசாக இருக்கும். இப்படியான ஸ்னோக்களுக்கு வந்து ஸ்டக் பண்ணப்படாமல் ஓடலாம். கனடாவில் பார்க்குகள் எல்லாம் விண்டர் டைமில் இப்படித்தான் இருக்கும். எங்கே பார்த்தாலும் ஒரே வெள்ளையாக ஸ்னோவாக தான் இருக்கும். கனடா வந்து ஒரு பியூட்டிஃபுல் கண்ட்ரி. ஸ்னோ அடித்த பிறகு இந்த சீனிக் வியூஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளவுக்கு வடிவாக இருக்கும். நான் அப்படி பார்த்து என்ஜாய் பண்ணுறேன். எங்கள்ட வீட்டு கிட்ட இருக்கிற இடங்களெல்லாம் உங்களுக்கும் காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. இதால் போனால் லேக்குக்கு போகலாம். அதில் பிரிட்ஜுக்கு மேலே நின்று பார்க்க இந்த இடங்கள் எல்லாம் இன்னுமே நல்ல வடிவாக தெரியும். ஆல்ரெடி இதால் ஆக்கள் எல்லாம் நடந்து போயிருக்கணும். ஆனால் இப்போ மார்னிங்கை விட கொஞ்சம் குளிர் ஸ்டார்ட் பண்ணிட்டுது. கொஞ்சம் தூரம் இதால் நடந்து போகணும். அதால் நாங்கள் வந்து உள்ளுக்கு போகல. இந்த இடமே பார்க்குறதுக்கு நல்ல வடிவாக தான் இருக்குது. விண்டர் டைமில் ரயில்வே ட்ராக்ஸையும் வந்து சரியான கேர்ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணிவினோம். இதுக்கு 2-3 மெத்தடை யூஸ் பண்ணிவினோம். இப்படி ஹெவியாக ஸ்னோ அடிக்க ரோடை க்ளீன் பண்ணுற மாதிரி தான் இந்த ட்ராக்ஸில் போகிற வியக்கிள்களை வச்சு க்ளீன் பண்ணிவினோம். அது மாதிரி ரயில்வே ட்ராக்ஸில் ஐஸ், ஸ்னோ அதெல்லாம் ஃபோம் பண்ணாமல் இருக்கிறதுக்காக கால்சியம் குளோரைடு, சாண்ட் அதெல்லாம் யூஸ் பண்ணிவினோம். சில இடங்களில் வந்து எலக்ட்ரிக்கல் ஹீட்டிங் சிஸ்டமும் இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கணும். அடுத்ததாக இப்படியான நேரங்களில் கோ ஸ்டேஷன் எல்லாம் எப்படி இருக்குமென்று காட்டுறேன். ஒரு நாள் அடித்த ஸ்னோவை இந்த அளவுக்கு மேலே மாதிரி குவிச்சு வச்சிருக்கணும்.
இப்படியான பெரிய இடங்களில் வந்து ஸ்னோவை ரிமூவ் பண்ணிக்க எல்லாத்தையுமே ஒரே இடத்துல தான் கொண்டு போய் போடுவினா. இதை விட அடுத்ததாக சாட்டர்டே சண்டே வர போகிற ஸ்டோம் தான் இன்னும் பெருசு. அதை எல்லாத்தையும் சேர்த்து இப்படி போடைக்க இன்னும் பார்க்க பயங்கரமாக இருக்கும். டவுன் டவுன்லாம் ஒர்க்குக்கு போகிறவ அவன் வீடுகளுக்கு கிட்ட இருக்கிற கோ ஸ்டேஷன்லாம் வந்து கார்களை பார்க் பண்ணிவிட்டு கோ ட்ரெயின் எடுத்து போவினான். ஹெவியாக ஸ்னோ அடித்தாலுமே ட்ரெயின்கள் வந்து கேன்சல் பண்ணப்படாட்டிக்கு மோஸ்ட்லி எல்லாருமே ஒர்க்குக்கு போவினான். அதால் ஸ்னோ அடித்து கொண்டு இருந்தாலுமே இந்த இடங்களையெல்லாம் ஆட்கள் வந்து காரை பார்க் பண்ணிட்டு போகிற மாதிரி எப்போவுமே க்ளீனாக வச்சிருப்பினான். இந்த பிளாசாவில் எல்லாம் க்ரோசரி ஸ்டோர், பேங்க், ஃபார்மசி, பேக்கரி, ரெஸ்டாரண்ட் எல்லாமே இருக்குது. அதால் நிறைய பேர் எல்லாத்துக்குமே வருவினா பார்க்கிங் லாட்ஸ் தான் கூட இருக்குது. இப்படி ஹெவியாக ஸ்னோ அடிக்க அதுகளை எல்லாம் கிளியர் பண்ணி போடுறதுக்கு பெருசாக இடம் இருக்காது. தூர இருக்கிற பார்க்கிங் லாட்ஸில் தான் எல்லாத்தையுமே போட்டு விடணும். இந்த ஸ்னோக்கள் எல்லாம் மெல்ட் பண்ணி முடியும் வரைக்கும் கார்களை வந்து பார்க் பண்ணுறதும் இந்த பிளாஸாக டிஃபிகல்ட்டாக இருக்கும். இது செகண்ட் ஸ்னோ ஸ்டோம் ஸ்டார்ட் பண்ணிக்க எடுத்தது சாட்டர்டே மார்னிங். எங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் இருந்தது. அதுக்கு போயிட்டு நியூ ஸ்பைஸ்லேண்டில் லஞ்சுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வாங்கிட்டு போய் கொண்டிருக்கிறோம். இதுதான் பெரிய ஒரு ஸ்னோ ஸ்டோம். சாட்டர்டே மார்னிங் இப்போ ஸ்டார்ட் பண்ணி சண்டே நைட் வரைக்கும் அடிக்குமென்று சொல்லியிருக்கேன். இப்படியான டைமில் வெளியில் ட்ரைவ் பண்ணுறோம்னா சரியான ஸ்லோவாக தான் போகணும். அதை விட எங்களுக்கு முன்னுக்கு போகிற காருக்கும் எங்களுக்கு இடையில டிஸ்டன்ஸ் விடணும். குறைஞ்சது 5 to 10 செகண்ட்ஸ் ஸ்பேஸ் விட்டு ஃபாலோ பண்ணினோம்னா ஸ்லிப் பண்ணினாலும் மேனேஜ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் போகிற எல்லாருமே ஸ்பேஸ் விட்டு சரியான ஸ்லோவாக தான் போய்கொண்டிருக்கணும். நாங்கள் நின்ற இடத்துல இருந்து கொஞ்சம் தூரம் இங்கால வாரத்துக்கு இடையிலேயே ரோடுலாம் நிறைய ஸ்னோ சேர்ந்துட்டுது. இப்படித்தான் ஸ்னோ ஸ்டோமண்டா ஸ்டார்ட் பண்ணும். கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணி போக போக சரியான ஹெவியாக அடித்து கொண்டு வரும். இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் காற்றும் சேர்ந்து அடிக்கும். அப்போ ஸ்னோவும் எல்லாம் சேர்ந்து வெளிக்கிடைக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ ஸ்னோ ரிமூவலுக்கு ட்ரக்குகளும் வெளிக்கிட்டுது. நாங்கள் வெளியில் போயிட்டு வந்த பிறகு போச்சில் வீட்டுக்கு முன்னுக்கு இருக்கிற கொஞ்சம் ஸ்னோவை ஷவல் பண்ணி விட போகிறேன். மகன் ஆல்ரெடி மார்னிங் ஷவல் பண்ணியிருக்கிறார். ஆனால் திருப்பியும் கொஞ்சம் சேர்ந்துட்டுது. இப்படியான ஹெவி ஸ்னோ ஃபால் டைமில் வந்து எல்லா ஸ்னோவையும் சேர்த்து ஷவல் பண்ணுறதை விட கொஞ்சம் கொஞ்சமாக ஷவல் பண்ணுறது தான் ஈஸியாக இருக்கும். நைட் டைமில் ஒர்க்குக்கு போயிட்டு அப்படியே வந்து ஸ்னோவும் ஷவல் பண்ணிவிட்டு உடனே போய் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு படுக்கிறதால ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துருக்கணும். அப்படி வருஷத்துக்கு முதல் 2 ஸ்ரீலங்கனும் இறந்து போயிருக்கணும். எப்போவுமே ஸ்னோ ஷவல் பண்ணினா வீட்டுக்குள்ளே போய் ஒரு 1/2 hour இருந்து எங்களோட பாடி டெம்பரேச்சர் நார்மலுக்கு வந்த பிறகு தான் போய் குளிக்கணும். எங்கண்ட பக்கம் பவுடர் ஸ்னோ தான் அடிச்சிருக்கு போல இருக்குது. சரியான லைட்டாக இருக்குது. தூக்கி போடைக்க பெருசாக பேரம் இல்லை. இப்படி கொஞ்சம் குளிரும் குறைவாக இருந்தால் எனக்கும் நல்ல விருப்பம் வெளியில் நின்று இப்படி ஷவல் பண்ணுறதுக்கு. ஆனால் ஒரு கொஞ்ச நேரம் கூட நின்றால் தான் தெரியும். அதுக்கு பிறகு உள்ளுக்கு போனோன்னா கை காலெல்லாம் பயங்கர பெயினாக இருக்கும். ஆனால் இது ஒரு நல்ல எக்ஸசைஸும். மார்னிங் மகன் ஷவல் பண்ணிக்க ஒரு கொஞ்ச நேரம் ஷவல் பண்ணிவிட்டு ஜாக்கெட் க்ளவுஸ் எல்லாம் கலட்டிட்டார். சரியான வார்மாக இருக்குண்டு ஷார்ட் ஸ்லீவ் டிஷர்ட்டோடு தான் நின்று ஷவல் பண்ணி கொண்டிருந்தார். நான் பேச துவங்கிட்டேன். அதுக்கு பிறகு ஒரு கொஞ்ச நேரத்தில் உள்ளுக்கு போயிட்டார். கன நேரம் நின்று இப்படி ஷவல் பண்ணிக்க நல்ல வார்மாக நல்லா இருக்கும் வெளியில் நின்று ஒர்க் பண்ண. ஸ்ட்ரீட்டிலெல்லாம் சால்ட் போட்டு கொண்டு வரீனா இப்படி போடைக்க கார்கள் போய்க்க வாக் பண்ணிக்க எல்லாம் பெருசாக வழுக்காது. அது மட்டும் இல்லாமல் சால்ட் போட்ட பிறகு ஸ்னோ வந்து கொஞ்சம் மெல்ட் பண்ணிடும். அது பிறகு ஸ்னோவை ரிமூவ் பண்ணுறதும் ஈஸியாக இருக்கும்.
இது சண்டே மார்னிங் எடுத்தது. வீட்டில் எல்லாருமே வெளியில தான் நிற்கினோம். நான் தான் கொஞ்சம் லேட். இப்போ நானும் வெளியில் போய் கொஞ்சம் ஸ்னோ ஷவல் பண்ண போகிறேன். நேற்று நைட் காற்றோட சேர்ந்து தான் ஸ்னோவும் அடித்தது. பேக்யார்ட்ல எல்லாம் ரூஃபில் இருந்து ஏதோ விழுந்தெல்லாம் கேட்டது. சில நேரம் ஸ்னோ எல்லாம் கட்டி மாதிரி கணக்கணுண்டா காற்றடிக்க ரூஃபில் இருந்து விழும். எங்கள்ட வீட்டு பேக்யார்ட் வீடுகள ரூஃப் எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. லாஸ்ட் இயர் ஃபெப்ரவரி எண்டிலெல்லாம் நான் வெளியில் போய் எங்கள் பேக்யார்டில் கார்டன் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மண்ணுகள் எல்லாம் டிக் பண்ணி என்னென்னா ஃப்ரீஸ் பண்ணையில் கூட மழை தான் பெஞ்சு கொண்டு இருந்தது. அதால் மண்ணுகளும் ஃப்ரீஸ் பண்ணையில் லாஸ்ட் 2 இயர்ஸ் பிறகு இப்போ தான் இப்படி ஸ்னோ அடிச்சிருக்குது. அதால் இந்த முறை இப்படி ஸ்னோவை கண்டோன்னே கொஞ்சம் ஆசையாகவும் தான் இருக்குது. நேற்று சாட்டர்டே மார்னிங் ஸ்டார்ட் பண்ணின ஸ்னோ தொடர்ந்து அடித்து கொண்டே இருக்குது. இன்றைக்கு சண்டே 12 ஆகுது. ஈவினிங் 5 பிறகு தான் ஸ்னோ நிப்பாட்மெண்ட் சொல்லியிருக்கேன். வென்ஸ்டே அடித்த ஸ்னோ இப்போ இந்த 2 நாளும் அடிக்கிற ஸ்னோ எல்லாம் சேர்த்து 53 சென்டிமீட்டர் ஸ்னோ அடிக்குமென்னு சொல்லியிருக்கேன். இப்போ நான் வெளியில் போய் ஹைவே ரோடுகள் எல்லாம் இப்படியான ஸ்னோ அடிக்க எப்படி இருக்குமென்னு காட்டுறேன். இப்போ நாங்கள் ஹைவே 401 ஈஸ்ட்டில் போய் கொண்டிருக்கிறோம். இதில் எல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சிருக்கணும். ஹைவேல ஒரு கார் ஆக்சிடென்ட் பட்டுதாண்டா அதுக்கு பின்னால் வர கார்களும் தொடர்ந்து அடிபடும். அதால் சோல்ட் எல்லாம் போட்டு கொஞ்சம் வச்சிருப்பினோம். இங்கே எல்லாருமே ஃபோலுக்கு கொஞ்சம் டெம்பரேச்சர் குறையத்து வாங்கிக்க கார்களுக்கெல்லாம் விண்டர் டயர் மாற்றிடுவேன். திரும்பவும் ஸ்ப்ரிங் டைமில் டெம்பரேச்சர் கூடக்க சம்மர் டயர் மாற்றிடுறது. அப்படி விண்டர் டயர் போட்டால் தான் இப்படியான ஸ்னோக்கள் எல்லாம் அடிக்க கொஞ்சம் பயம் இல்லாமல் ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் ஹைவேல இருக்கிற ஸ்னோவை ரிமூவ் பண்ணுறதுக்காக நிறைய ட்ரக்ஸ் போய்கொண்டிருக்குது. ஒவ்வொரு லேன்லேயும் பக்கத்தில் ஒவ்வொரு ட்ரக் க்ளீன் பண்ணி கொண்டு போகும். அதுக்கு பின்னால் ஸ்னோவை மெல்ட் பண்ணுறதுக்காக சோல்ட் போட்டு கொண்டு போவினோம். இந்த ஜங்ஷனில் 2 சைடுமே பஸ் ஸ்டாப் இருக்குது. நிறைய பேர் வாக் பண்ணி போயினோம். அதால் வாக்வே எல்லாம் பிளாக் பண்ணாமல் க்ளீன் பண்ணி விடினோம். இதில் கார் ஒன்று ஸ்னோக்கை ஸ்டக் பண்ணப்பட்டுடுது. டோ ட்ரக் வந்துட்டுது ஹெல்ப்புக்கு. சில நேரங்களில் ஒருத்தருமே உடனே ஹெல்ப்புக்கு வராட்டிக்கு நாங்களே தான் இறங்கி இந்த ஸ்னோக்கை இருந்து காரை புஷ் பண்ணி வெளியில் எடுக்கணும். ஆனால் இப்படியான நேரங்களில் தனியாக கேட்க ரோட்டில் போகிறவையே பார்த்துட்டு நிப்பாட்டி ஹெல்ப் பண்ணிவினோம். ஆனால் இப்படி நிற்கிறதுமே இதில் டேஞ்சரஸ். இந்த ஸ்னோக்களுக்கு ஒன்றுமே வெளியில் பெருசாக தெரியாது. அதால் சில பேர் வந்து இடிச்சு விட்டுருவோம். நம்ம அப்படியே நிறைய ஆக்சிடென்ட்கள் எல்லாம் நடந்திருக்குது. அதுக்கு பக்கத்திலேயே அடுத்ததாக வந்து ஒரு ட்ரக் ஸ்டார்ட் பண்ணப்பட்டு நிற்குது. அதுக்கும் ஹெல்ப்புக்கு ஆக்கள் வந்துட்டுனா ட்ரக்கை சுற்றி இருக்கிற ஸ்னோக்களை எல்லாம் கிளியர் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஹைவேயை க்ளீன் பண்ணிக்க எல்லா ஸ்னோவையுமே சைடில் தான் தள்ளி விட்டுட்டு போவினோம். வெளியில் இருந்து ஹைவேக்கு என்டர் பண்ணிக்க கோனருக்கு அப்படி இருக்கிற ஸ்னோக்கை தான் நிறைய வெஹிக்கிள்கள் ஸ்டக் பண்ணப்பட்டு நிற்குது. இதில் அடுத்ததாக 3வது ஒரு காரும் ஸ்டக் பண்ணப்பட்டுடுது. இந்த முறை வந்து கூட எமர்ஜென்சிக்கு இப்படி ஹைவேயில் ஸ்டக் பண்ணப்பட்டு தான் அடிக்கணமாக்கலன்னு சொல்லி நியூஸில் சொல்லி இருந்துச்சுன்னா அந்த விதத்தில் கொஞ்சம் பரவாயில்லை. இல்லாட்டிக்கு இப்படியான ஸ்னோ ஸ்டோம் வரைக்க நிறைய பெரிய ஆக்சிடென்ட்கள்லாம் நடந்து ஆக்கள் இறந்து போகிறவ. எங்கண்ட ஸ்ட்ரீட்ல எல்லாம் இப்படியான ஸ்னோ ஸ்டோம் வந்தால் சோல்ட் எல்லாம் போட்டு மார்னிங் ஈவினிங் அண்டு வந்து வடிவாக க்ளீன் பண்ணி விட்டுருவினா. ஆனால் எங்கண்ட ட்ரைவே வோக்வே எல்லாம் க்ளீன் பண்ணுறத விட
இவை தள்ளிட்டு போகிற ஸ்னோவை க்ளீன் பண்ணுறதான் சரியான கஷ்டமாக இருக்கும். இவை ரோடை க்ளீன் பண்ணிக்க ரோட்டில் இருக்கிற ஸ்னோவை எல்லாம் எல்லா டிரைவேக்கையும் தான் தள்ளி விடுவினேன். அது கார்கள் எல்லாம் போய் அந்த ஸ்னோ சரியான கல் மாதிரி இருக்கும். அதை அள்ளி போடுறதான் சரியான கஷ்டமாக இருக்கிறது. 2 நாளாக தொடர்ந்து அடிச்சுட்டு இன்றைய மண்டே மார்னிங் தான் ஸ்னோ நின்று இருக்குது. எல்லா இடமுமே வெள்ளையாக வீடுகளுக்கு முன்னாலெல்லாம் மேலே மாதிரி தான் எல்லாம் குவிஞ்சிருக்குது. இனி இந்த ஸ்னோ எல்லாமே இதுக்கு மேலே ஸ்னோ அடிக்காமல் டெம்பரேச்சர் ப்ளஸுக்கு வந்ததுண்டா கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் பண்ணிடும். இந்த வீடியோ சரியாக ஸ்னோ எல்லாம் அடித்து முடிஞ்சு 1 வீக்கு பிறகு எடுத்திருக்கிறேன். இன்றைக்கு டெம்பரேச்சர் +3க்கு வந்திருக்குது. ஸ்னோவுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் மெல்ட் பண்ண துவங்கிட்டுது. அதோட இன்றைக்கு ஈவினிங் மழையும் பெய்யுமென்று சொல்லியிருக்கணும். இந்த ஸ்னோ எல்லாம் மெல்ட் பண்ணிக்க பேஸ்மெண்ட்களுக்கு எல்லாம் தண்ணி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதால் ஃபவுண்டேஷனுக்கு பக்கத்தில் இருக்கிற ஸ்னோவை எல்லாம் ரிமூவ் பண்ண சொல்லியிருக்கணும். ஓகே, இதோட இந்த விளாக்கை முடிக்கிறேன். இந்த விளாக் பிடிச்சிருந்ததுண்டா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இன்னும் ஒரு விளாக்கில் உங்களை மீட் பண்ணுறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.